Hey, what's up guys? Welcome back to my channel. Let's get into tutorials. In this video, Kinemaster and PIXELLAB application use panni 5 text effect epdi create pandradun paakalam. First, PIXELLAB application open panikonga. App oda link description la irukku, check panikonga. Let's start the tutorial. Right side la 3 option irukku, select panikonga. Then image size option, then custom draw option select pannittu YouTube thumbnail 16:9 ratio la select pannittu okay kuduthirunga. Then new text nu or option irukku, adha double tap panninga ungal type panna mudiyum. Na ipo fire effect nu type pandren. And you can type name or channel name and type and done option. If you have a double T option, you can select all the letters in the capital. Then top you have a grid option, you can select and place the center of place. Then you can touch the magnet and place the center of place. Then bottom la fourth option irukku adha select pannittu colors in or option irukku adha select panikonga. Then color indratha choose pannittu plus option irukku adha select panna ungala color change panna mudiyum. Then black color change panikonga. Ipo ungala background black color la aidum. Then tick option kuduthirunga. Then bottom la second option select panikonga. And in the option edhukku use aagunaa ungala text effect kaga da idhu use pannuvaanga. Then scroll panninga ungalku font nu or option irukku adha select panikonga. In the app la default avve nariya fonts koduthirupanga. Adha scroll panna vandinga boycott nu or font irukku adha select pannittu okay option koduthirunga. And ungalku thaniya da font venum appadina adha eppadi download panni extract pandrathu and in the app la eppadi add pandrathu adoru tutorial la potrukken adha icon la koduthirukka check panikonga ungalku right side la varum. Then spacing or option irukku adha select panikonga idhu edhukku use panuvaangala ipo or rendu letter irukku adu nadula enak space venum appdi neenga nenchinga idhu use panni neenga space panikalam. Then scroll panninga ungalku stroke option irukku adha select pannite enable panikonga. Then keela pathinga ungalku plus symbol irukku adha select panna ungala color change panna mudiyum. Then red color change panikonga. Then keela pathinga shadow drop option irukku adha select pannite enable panikonga. Then plus symbol irukku adha select pannite ipa color vandu orange color ku change panikonga. Ipa shadow na onnume kedaadunga ungala text ku keela vandu light ah or shades maari irukum adukku dhaan indha use pandrom. Nammalku innum konja realistic ah theriyadhukaga indha shadow effects la porom. Same red color e nammalku kodutha correct ah theriyadhu. So adanal nama orange contrast ah iruka orange color vandu kodutha nammalku innum konja perfect ah irukum. Then second blur radius nu or option irukum adha 20-22 ku increase panikonga idu pathina ungalku innum konjam highlight panna mari irukum andha text ku so adukaga nam adha increase panikrom. Then pixel application eppadi use pannala thena adoda link adha description la irukku check panikonga two tutorials potruka ellathume full ah explain panni potruka adha paathutu idha pathina ungalku innum easy ah irukku understand panikka. பக்கத்துல பாத்தீங்கன்னா இன்ன ஷேடோன்ற ஆப்ஷன் இருக்கும் அதை செலக்ட் பண்ணிட்டு எனேபிள் பண்ணுறங்க. தென் ப்ளஸ் சிம்பிள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களோட கலர் வந்து ஒரு எல்லோஷ் கலரில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃபயர் எஃபெக்ட் இன்னும் ரியலிஸ்டிக்காக தெரியும். ஸோ நம்ம எல்லோ கலரை ஆட் பண்ணிக்கிறோம். தென் ப்ளர் ரேடியஸை ஆஸ் யூஷுவல் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 6-7 இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. தென் டிக் ஆப்ஷன் கொடுத்துருங்க. தென் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு கலர் ஆப்ஷன் இருக்கும். இப்போ நம்மளுக்கு ஒயிட் கலரில் இருக்குது ஸோ நம்ம க்ரீன் கலராக சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ கலர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் ப்ளஸ் சிம்பிள் இருக்கும் அதை செலக்ட் பண்ணிட்டு இப்போ க்ரீன் கலர் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம க்ரீன் ஸ்க்ரீன் வந்து டெக்ஸ்ட் க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் நம்ம க்ரீன் கலர் கொடுக்குறோம். தென் ஓகே ஆப்ஷன் கொடுத்துருங்க. அண்ணாம பண்ண டெக்ஸ்ட் எஃபெக்டை வந்து சேவ் பண்ணிக்கோங்க. தென் இப்போ கைன்மாஸ்டர் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அண்ட் கன்மாஸ்டர் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி 16:9 ஃப்ரேம் வச்சுருங்க. தென் மீடியான்ற ஆப்ஷன் இருக்கும் அதை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடிட் பண்ண டெக்ஸ்ட்டை ஆட் பண்ணுங்கள். தென் ஆட் பண்ண டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணால் உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் ஓப்பன் ஆகும். அதில் க்ராப்புன்ற ஆப்ஷன் செகண்டாக இருக்கும் அதை செலக்ட் பண்ணிட்டு அதை ஈக்குவல் டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட ஆட் பண்ண டெக்ஸ்ட் எங்கேயுமே மூவ் ஆகாமல் கான்ஸ்டண்ட்டாக ஒரே பிளேஸ்லேயே இருக்கும். ஸோ சென்டராக அதை பிளேஸ் பண்ணிட்டு தென் அதோடய டியூரேஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த ஃபயர் எஃபெக்ட் எவ்வளோ டியூரேஷன் வேணுமோ அந்த டியூரேஷனுக்கு நீங்கள் ட்ராக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுறங்க. அண்ட் நம்ம இதே ஃப்ரேமில் தான் ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ பேக் வந்துட்டு நம்ம ஆட் பண்ண இமேஜை டெலீட் பண்ணிடுங்க. தென் மீட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபயர் எஃபெக்ட் டெம்ப்ளேட்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சென்டரில் உங்களுக்கு ஒரு லைன் இருக்கும் ரெட் கலரில், அதை வந்து ஃபஸ்ட்டில் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தென் லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு மீடியான்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் ப்ரீவியஸாக எக்ஸ்போர்ட் பண்ண வீடியோவை ஆட் பண்ணிக்கோங்க. தென் செகண்டில் ஒரு ஆப்ஷன் இருக்கும் அதை செலக்ட் பண்ணிட்டு ஃபுல் ஃப்ரேமுக்கு வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க.
தென் ஆட் பண்ண க்ரீன் ஸ்க்ரீனை செலக்ட் பண்ணிட்டு அதில் பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா க்ரோமாக்கின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டு எனேபிள் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு அந்த க்ரீன் ஸ்க்ரீன் ஃபுல்லாகவே போயிட்டு வெறும் நம்மளுக்கு டெக்ஸ்ட் மட்டும் வரும். அண்ட் கீ கலர்ஸ்ன்னு கீழே பார்த்தீங்கன்னா இருக்கும், அங்கே செலக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன கலர் வந்து ரிமூவ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கலரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம க்ரீன் ஸ்க்ரீன் வந்து க்ரியேட் பண்ணுறதுனால நம்ம க்ரீன் கலர் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா லைட்டாக க்ரீன் கலரில் இருக்குது, ஸோ அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா அது போயிடும். அண்ட் ப்ளே பண்ணி பார்த்திங்கனாலே தெரியும், இப்போ பேக்ரவுண்டில் ஒரு ஃபயர் எஃபெக்ட் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ நம்ம க்ரீன் ஸ்க்ரீன் வந்து ரிமூவ் பண்ணுறதுனால நம்மளுக்கு அந்த எஃபெக்ட் வந்து அங்கே க்ரியேட் ஆகுது. அண்ட் ஃபயர் எஃபெக்ட் டெம்ப்ளேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா விக்னட் அண்ட் லாஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டு எனேபிள் பண்ணுறேங்க. தென் மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கலர் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டு பிரைட்னஸ் லைட்டாக ஒரு 2-4 டிக்ரீஸ் பண்ணிக்கோங்க. தென் கான்ட்ராஸ்ட்டை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா உங்களோட இமேஜ்க்கு வந்து செம கிளாரிட்டி கிடைக்கும், ஸோ அதை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. தென் தேர்டில் உங்களுக்கு சேச்சுரேஷன் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து இன்னும் கலர் கிடைக்கும். இது உங்களோட ஒப்பீனியன் தான், நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. தென் லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு அதில் மீடியான்ற ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபயர் எஃபெக்ட் அந்த டெம்ப்ளேட் வந்து ஆட் பண்ணல, அதே டெம்ப்ளேட்டை மறுபடியும் ஆட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேட் ஆகிட்டு வருது, ஸோ அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக நம்ம கட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி அதை கட் பண்ணிடுறோம். தென் அதை ஃபஸ்ட்டில் ட்ராக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டில் வந்துடும். அண்ட் ஆட் பண்ண இமேஜை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நியூ ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆகும், தென் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். அதில் பிளெண்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டு ஸ்க்ரீன் பிளெண்ட் கொடுங்க. அண்ட் இந்த ஆப்ஷன்ஸ்லாம் கைன்மாஸ்டர் க்ராக் வெர்ஷனில் தான் ஃப்ரீயாக யூஸ் பண்ண முடியும். நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணுற கைன்மாஸ்டரில் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக யூஸ் பண்ண முடியாது, பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ க்ராக் வெர்ஷனை டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம ஸ்க்ரீன் பிளெண்ட் கொடுத்ததுனால நம்மளோட பிளாக் ஸ்க்ரீன் ஃபுல்லாகவே போயிட்டு நம்மளுக்கு அந்த ஃபயர் எஃபெக்ட் மட்டும் தனியாக கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா அதை நல்லா பெருசு பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலேயும் ஃபயர் எஃபெக்ட் போகும், ஸோ கீழேயும் உங்களுக்கு வந்து இந்த ஃபயர் எஃபெக்ட்ஸ் வரும். ஸோ இது பார்க்க கொஞ்சம் இன்னும் ரியலிஸ்டிக்காக அண்ட் அட்ராக்டிவாக இருக்கிறதுனால நம்ம இது மாதிரி பண்ணுறோம். அண்ட் ஆட் பண்ண டெம்ப்ளேட்டை செலக்ட் பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணுங்கள். அதில் பார்த்திங்கன்னா ஒப்பாசிட்டின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை 60-65 டிக்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட்டாக தெரியும் அந்த எஃபெக்ட்டு. தென் லெஃப்ட் சைடில் 3 டாட்ஸ் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டு டூப்ளிகேட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு அந்த எஃபெக்ட் வந்து டூப்ளிகேட் ஆகும். தென் அதை மேலே வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கீழேயும் உங்களுக்கு அந்த எஃபெக்ட் இருக்கும், மேலேயும் அந்த எஃபெக்ட் இருக்கும். அண்ட் இதுக்காக நீங்கள் மறுபடியும் லேயர் அண்ட் மீடியா டூல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு மறுபடியும் நீங்கள் ப்ளேஸ் பண்ண தேவையில்ல, ஒரு தடவை நீங்கள் பண்ணாலே போதும். தென் க்ரீன் ஸ்க்ரீனை செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் க்ரோமாக்கியை செலக்ட் பண்ணிட்டு ஒரு 28 மேலேயும் தென் 78 கீழேயும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களோட டெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா கிளியராக இருக்கும், எந்த க்ரீன் ஸ்க்ரீன் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். அண்ட் கைன்மாஸ்டர் அப்ளிகேஷன் எப்படி யூஸ் பண்ணல தென்னா அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. 2 டியூட்டோரியல்ஸ் போட்டிருக்கேன், எல்லாத்தையுமே தனித்தனி எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு இதை பார்த்தா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். அண்ட் மோர் ஓவர் நம்மளோட எடிட் வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு, ப்ளே பண்ணி பார்க்கும்போது எங்களுக்கே தெரியும் அந்த எஃபெக்ட் ஃபுல்லாகவே வந்துருச்சு. இன்னும் சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் மட்டும் பண்ணால் உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஒரு ஃபயர் எஃபெக்ட் க்ரியேட் ஆகிடும். அண்ட் இந்த எடிட் ரொம்ப ஈஸியான எடிட் தான், நீங்கள் ஃபயர் டெக்ஸ்ட்டுக்கு பதிலாக உங்களோட நேம் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்கும். அதேன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நம்மளுக்கு வந்து நிறைய ஸ்பேசிங் இருக்குது, ஸோ அதெல்லாம் வந்து சிசர் ஆப்ஷன் யூஸ் பண்ணி ட்ரிம் பண்ணிடுறோம். தென் லெஃப்ட் சைடில் செட்டிங் ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணால் செகண்டில் உங்களுக்கு வீடியோன்ற ஆப்ஷன் இருக்கும், அதில் வீடியோ ஃபேட் இன் அண்ட் ஃபேட் அவுட் ரெண்டுத்தையுமே எனேபிள் பண்ணிக்கோங்க. இதை எனேபிள் பண்ணுறதுனால உங்களோட வீடியோட ஸ்டார்டிங்கில் வந்து பிளாக் கலரில் ஒரு ஃபேட் ஆகிட்டு வரும், தென் எண்டிங்கில் உங்களுக்கு ஃபேட் ஆகிட்டு முடியும். இது பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஸோ அதுக்காக நம்ம வந்து ஃபேட் இன் அண்ட் ஃபேட் அவுட் வந்து எனேபிள் பண்ணுறோம். நீங்களும் எல்லா வீடியோலையும் இதை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த எடிட்டுக்கு நீங்கள் ஆடியோ கூட ஆட் பண்ணிக்கலாம், இன்னும் பார்க்க சூப்பராக இருக்கும். ஆடியோன்ற ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு நீங்கள் டவுன்லோட் பண்ண ஆடியோஸை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் கைன்மாஸ்டர் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி நிறைய டியூட்டோரியல்ஸ்லாம் போட்டிருக்கேன், அதெல்லாம் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. தென் கைன்மாஸ்டர் மட்டும் இல்லாமல் பிக்ஸ்ஆர்ட், இன்ஷாட், மற்ற எல்லா அப்ளிகேஷன்லையும் யூஸ் பண்ணி உங்களுக்கு வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், அது எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் வித் யுவர் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.